மழைக்காலம் வந்துட்டாலே இருமல், தும்மல், நெஞ்சு சளின்னு ஒரே தொல்லை தான். அதுக்கு அடிக்கடி இந்த பூண்டு மிளகு குழம்பு செஞ்சு சாப்பிடுங்க. வெறும் சட்டியில் 1 டேபிள் ஸ்பூன் வரமல்லி, 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டீஸ்பூன் உளுந்து, 1 டேபிள் ஸ்பூன் மிளகு, 2 காஞ்ச மிளகா, 1 டீஸ்பூன் சீரகம் எல்லாம் சேர்த்து பொன்னிறமாக வறுத்துட்டு, கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை, 2 டேபிள் ஸ்பூன் துருவின தேங்காயும் சேர்த்து ப்ரௌனாக வறுத்துட்டு ஆறினோன்னு கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சிக்குங்க. அதே கடாயில் 3 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய், 3/4 டீஸ்பூன் கடுகு, 1/4 டீஸ்பூன் வெந்தயம், ஒரு 150 கிராம் சின்ன வெங்காயம், தாராளமாக பூண்டு, 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள், அதையும் கொஞ்சம் கருவேப்பிலையோடு சேர்த்து வதக்கிட்டு 1 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்குங்க. 1/4 டீஸ்பூன் செந்தூர் மஞ்சத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் செந்தூர் குழம்பு மிளகாய்த்தூள், நம்ம அரைச்ச மிளகு அந்த மசாலாவையும் சேர்த்து வதக்கிட்டு ஒரு எலுமிச்சம்பழம் அளவு புளியை நல்லா கரைச்சி அதையும் ஊற்றி எல்லாம் கலந்து விட்டு உப்பு காரம் சரியாக இருக்கான்னு பார்த்து மிதமான தீயில் 5 நிமிஷம் மூடி போட்டு கொதிக்க வைங்க. சிம்மில் 5 நிமிஷம் திறந்து வைங்க. எண்ணெய் பிரிஞ்சு வரும். ஸ்டோர் பண்ணிக்கலாம். இட்லி தோசைக்கும் அட்டகாசமாக இருக்கும். உடம்புக்கும் ரொம்ப நல்லது.